ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இப்போ நம்ம ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த ஹவுஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆவடிக்கு அடுத்து காமராஜ் நகரில் அமைஞ்சிருக்கு. 10 வருஷம் ஓல்டு வீடு தான். கார் பார்க்கிங் கூட அமைஞ்சிருக்கு. லேண்ட் அப்ரூவ்டு அண்ட் பில்டிங் அப்ரூவ்டு. மொத்தம் 1900 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. ஃபுல்லாகவே வீடு இருக்குது. டபுள் பெட்ரூம், மால் கிச்சன். இது பாருங்கள், ரோடு தெரியுதுங்களா? மெயின் ரோடு. அருமையாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஒரு 12 அடி ரோடு மேலே. லேண்ட் அப்ரூவ்டு அண்ட் பில்டிங் அப்ரூவ்டு. தாராளமாக நீங்கள் வாங்கலாம். வாங்கி ஒரு கலர் குத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக சுற்றி வீடு தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஏரியாவே. மெயின் ரோடு. என்ன ரோடு தான், ஒரு 12 அடி ரோடு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ரோடு கிட்டே தான். 2வது பீஸ் இது. தாராளமாக நீங்கள் வாங்கலாம். விலை பார்த்தீங்கன்னா 72 லட்சம் தான் சொல்கிறாங்க. பேசிக்கலான்றாங்க. அதையும் தண்ணி சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ரயில்வே ஸ்டேஷன், ஆவடி மார்க்கெட்டு, பஸ் டிப்போ எல்லாமே பக்கத்தில் தாங்க நம்மளுக்கு. தாராளமாக நீங்கள் வாங்கலாம். வாங்கி ஒரு கலர் குத்தினா அருமையாக இருக்கும். மெயின் ரோடு பாருங்கள். 2வது பீஸுங்க. அந்த ரோட்லேருந்து 2வது பீஸ் நம்மளுக்கு. தாராளமாக வாங்கலாம். ஃப்ரண்டேஜ் 30 இருக்கும். நீட்டு சம்திங் உங்களுக்கு 1900 சில ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க. நேரில் டாக்குமெண்ட்டில் பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகே, பாய்.